ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு தினப்படி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி, அதே சமயம் நமக்கு ஒரு சின்ன காஃபோ கோல்டோ வந்தால் கூட அது சீக்கிரமாக சரி செய்கிற மாதிரி ஒரு 7 வகையான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கண்டந்திப்பிலி ரசம். கண்டந்திப்பிலி அப்படிங்கிறது ஒரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான். இது ஆஸ்துமா, அதே மாதிரி யாருக்கெல்லாம் பிரான்சிட்டிஸ், மார்பு சளி, நெஞ்சு சளி நிறையா இருக்கோ, இரும்பல்லாம் ஜாஸ்தி இருக்கோ, அந்த டைமில் இந்த ரசம் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, தனியா 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, கண்டந்திப்பிலி குச்சி ஒரு 4-5, வரமிளகா 1-2, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து அதை நல்லா 1 கப் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக நம்ம நெய் விட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் நம்ம எல்லா பொருட்களையுமே போட்டு வறுத்துக்க வேண்டியதுதான். கண்டந்திப்பிலி ரொம்பவே, அதாவது உடம்புக்கு அந்த சளி அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இருக்குன்னா இந்த ரசம் பண்ணி சாப்பிட்டிங்கனாவே ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது புளி தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு விட்டு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சளுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தான். அதே மாதிரி கொஞ்சம் தேவையான அளவு கல்லுப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த பொருட்கள்லாம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து பொடி பண்ணது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். 1 வாரம் 2 வாரம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு மட்டும் போடாதீங்க. சப்போஸ் பொடி பண்ணி வச்சுக்கும் போது பூண்டு எப்போ ரசம் பண்ணுறீங்களோ அந்த நேரத்துக்கு நீங்கள் போட்டால் போதும். மித்ததெல்லாம் நீங்கள் பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா அந்த வறுத்த பொடியை போட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு மட்டும் கொதிக்க வச்சா போதும். 3 நிமிஷம் ஆனவுடனே நமக்கு எவ்வளோ அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும் அந்த வறுத்தரைச்சதை போட்ட உடனே. ஸோ நமக்கு எவ்வளோ தூரம் நமக்கு தளராக ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுட்டு நம்ம நுரைச்சி வந்தோடனே தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய்யில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை போட்டு நுரைச்சி ரசத்துக்கு மேலே நுரைச்சி வந்தோடனே இந்த தாளித்து கொட்டினதை போட்டோன்னா நம்ம கண்டந்திப்பிலி ரசம் ரெடி ஆகிடுது. இதை நம்ம ஒரு சூப் மாதிரி கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ அடுத்தது டே 2 பார்த்திங்கன்னா வேப்பம்பூ ரசம். வேப்பம்பூ கூட உங்களுக்கு ஆக்சுவலி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்கேயாவது கிடச்சிதுன்னா நீங்கள் அதை வாங்கி வெயிலில் உணர்த்தி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கும் புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து அதை நல்லா 2 கப் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், வரமிளகா 1-2, அதுக்கப்புறம் ஜீரகம், வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த ஃப்ரை பண்ண கடலைப்பருப்பு, வரமிளகா எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். திருப்பி அதே பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வேப்பம் பூ இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா வறுபட்டுடும். நல்லா அதுலேருந்து ஒரு வாசனை வரும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், டார்க் கலரில். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போவே ரசத்தில் போட்டால் ரொம்ப கசப்பாயிடும். ஸோ இப்போ முதல்ல நம்ம இந்த தாளித்து கொட்டணும் இல்லையா, அதை போட்டுட்டு புளி தண்ணியை கொதிக்க விடுவோம். ஜஸ்ட் இதுக்கு ஒரு 8-10 நிமிஷம் நல்லா புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் கொஞ்சம் உப்பும், தேவையான அளவு உப்பும் போட்டு கொதிக்க விட்டுருங்க. நான் பூண்டு இதில் ஆட் பண்ணுறேன், இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேப்பம்பூ ரசத்தில் பூண்டு வேண்டான்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். வேணும்னா ஒரு 4-5 பல் பூண்டு நசுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆகிடுத்து, புளி தண்ணி பச்சை வாடை போயிடுத்து. இப்போ நீங்கள் அந்த வேப்பம்பூ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும்.
ஏன்னா அந்த வேப்பம்பூவோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த ரசத்தில் இறங்கும். இப்போ வந்து நம்ம ஒரு 1½ கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மேலே நுரைச்சி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரட்டும். இப்போ பாருங்கள் நல்லா நுரைச்சி வந்தாச்சு. நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஆல்ரெடி நம்ம தாளித்து கொட்டியாச்சு. ஸோ திருப்பி தாளித்து கொட்டணும் அவசியம் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக கசப்பு தன்மை இருந்தாலுமே இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வயிற்றெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுடும். பூச்சியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெத்தலை ரசம். வெத்தலை ரசம் ரொம்ப சிம்பிள், அதே சமயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏன்னா நமக்கு இந்த வெத்தலை சாப்பிட்றதுனால சுவாச கோளாறு, ஆஸ்துமா அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடும். இதுக்கும் கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 2 வெத்தலை போதும். இது வந்து ஒரு 3-4 பேருக்கு நான் இந்த ரசம் சொல்கிறேன். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 4-5 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம். இதுதான் தேவையான பொருட்கள். முதல்ல மிக்சியில் ஜீரகம், மிளகு, பூண்டு, துவரம்பருப்பு இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வரமிளகா தேவை இல்லைன்னா நீங்கள் மிளகை கூட நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிக்கலாம். வரமிளகா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நீங்கள் 1-2 அரைச்சாச்சு. இப்போது அதே மிக்சியில் அந்த வெத்தலையோட காம்பும் நுனியும் நரம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதை பிச்சு போட்டுக்கோங்க அந்த மிக்சி ஜாரில். வெத்தலை வந்து நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட கொஞ்சமாக அரைச்சா விட்டு தக்காளி இருக்கு இல்லையா, அரை தக்காளி தான் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ முதல்ல வெத்தலையே நல்லா அரைச்சின்னு வந்துடுங்க. 1-2 அரைஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஒரு அரை தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசம் தக்காளி போடாமையும் பண்ணலாம். தக்காளி போட்டால் நமக்கு ஒரு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சிக்கலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு புளியை நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் முதல்ல நம்ம அரைச்சோம் இல்லையா, துவரம்பருப்பு, பூண்டு, ஜீரகம், வரமிளகா, மிளகு, அதை வந்து முதல்ல போட்டுக்கலாம். அந்த அரைச்சதை போட்டுட்டு ஜஸ்ட்டு 1 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அடுத்தது நம்ம வெத்தலையும் தக்காளியும் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நம்ம இந்த ரசத்தில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெத்தலை சாறு எல்லாமே அந்த ரசத்தில் இறங்கணும். ஸோ நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதாவது 1 கப் அளவுக்கு நான் இப்போ தண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அது கரண்டியில் நல்லா எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தூரம் தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம். சுற்றி நுரைச்சி வரும். இந்த மாதிரி நுரைச்சி வந்தாவிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நெய்யில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோன்னா நமக்கு வெத்தலை ரசம் ரெடி ஆகிடுது. இதையும் நீங்கள் சூப் மாதிரி குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போது டே 4 பார்த்திங்கன்னா மருந்து ரசம். இது என்னென்னா நம்ம போடக்கூடிய எல்லா ஐட்டமுமே மருந்து. அதனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1½ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முதல்ல தனியா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 வரமிளகா போதும், கொஞ்சமாக இஞ்சி துண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துக்கோங்க. இதில் போட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே மருந்து. அதாவது நமக்கு இஞ்சி, பூண்டு, தனியா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் போக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற ஒரு மருந்து தான். ஸோ இதை நம்ம மிக்சியிலேருந்து எடுத்துட்டு ஒரு வேணுங்கிற அளவுக்கு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். இதோட பச்சை வாடையெல்லாம் போகணும் இல்லையா, அதனால் ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
இதில் தனியா போட்டிருக்கோம். அதில் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு விட்டமின் ஏ அண்ட் சி நிறையா இருக்குது. தனியா கூட உங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப்லாம் வராமல் தடுக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை நான் வந்து நல்ல குக்கரில் குழைய வேக வச்சு அதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா ஒரு 8-10 நிமிஷம் ரசம் கொதிச்சா விட்டு இந்த துவரம் பருப்பை நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் விட்டுட்டு இன்னும் ஒரு கப் கூட தண்ணி விட்டு நீங்கள் கலந்து பார்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி கரெக்டாக ரசம் மாதிரி வர்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேலே நுரைச்சி வரணும், அது வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் நெய்யில் வந்து கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறமா கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். நம்மளோட மருந்து ரசம் ரெடி ஆகிடுது. இதில் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இதை நம்ம சூப் மாதிரி கூட இந்த வீடியோவில் வர எல்லா ரசமுமே சூப் மாதிரி கூட குடிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ டே 5 பார்த்திங்கன்னா மின்ட் லீவ்ஸ், அதாவது நமக்கு புதினா இலைகள் இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச ரசம் இது. இதில் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகா போடுறேன், கொஞ்சம் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பருப்போட கலர், தனியாவோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வறுபட்டதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நீங்கள் இந்த வறுபட்ட பொருட்களோடு சேர்த்து போட்டு நல்லா ஒரே நிமிஷம் நல்லா வதக்கினீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க, கருகாமல் பார்த்துக்கோங்க. அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து அதை நல்லா 2 கப் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை தக்காளி, இல்லை ஒரு தக்காளி அளவு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு 8-10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த வறுத்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறி இருக்குது. ஸோ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு வாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ரசம் கொதிச்சா விட்டு நம்ம அரைச்சின்னு வந்த விழுதை கொஞ்சமாக தண்ணி விட்டு, வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம ரசத்தில் விட்டுடலாம். இதுக்கும் நம்ம துவரம்பருப்பு ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். இதுக்கு நீங்கள் வேணும்னா துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை வேண்டான்னா துவரம்பருப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா லைட்டாக மேலே நுரைச்சின்னு வர்ற அளவுக்கு ரசம் கொதிச்சா போதும். ஒரு 2-3 நிமிஷம் லைட்டாக கொதித்து மேலே நுரைச்சி வந்தாவிட்டு நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யில் வந்து கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து கொட்டிட்டா நம்மளோட புதினா ரசம் ரெடி ஆகிடுது. ரொம்பவே வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் சுவாச கோளாறு, ஆஸ்துமா, அதே மாதிரி இரும்பல், மூக்கடைப்பு இது எல்லாமே தீர்க்கக்கூடிய சூப்பரான ரசம். இப்போ அடுத்தது டே 6 பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலையில் செய்யக்கூடிய ரசம். கற்பூரவள்ளி இலை நம்ம வீட்டில் சின்னதாக பால்கனியில் கூட வச்சா வரும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 6-7 கற்பூரவள்ளி இலை, கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, தக்காளி, புளி தண்ணி, வரமிளகா. முதல்ல வெறும் வாணலியில் தனியா, வரமிளகா, மிளகு, துவரம்பருப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஃப்ரை பண்ணுறதை நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்போதைக்கு கூட கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து நீங்கள் இந்த ரசம் கூட பண்ணிக்கலாம். முன்னாடியே இந்த மாதிரி வறுத்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு நம்ம வச்சுருப்போம். அதுக்கு நடுவில் புளி தண்ணியை நல்லா கரைச்சி அதில் வந்து கொஞ்சமாக தக்காளி பழம், ஒரு அரை தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுப்போம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு ஆஸ் யூஷுவல் இதை ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது வந்து நம்ம இந்த பொருட்கள்லாம் அரைச்சின்னு வரணும். முதல்ல இந்த ட்ரை சாமான்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கற்பூரவள்ளி இலையும் போட்டு இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடுங்க. கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த மிக்சியில் நம்ம அரைச்ச பவுடர் இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் நல்லா கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். ரசம் ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிச்சா விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த
கற்பூரவள்ளி இலை மசாலாவை இதில் போட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒரு 1.5 கப் அளவுக்கு நல்லா தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ தூரம் ரசம் வேணும் அப்படிங்கிறது பார்த்தாவே தெரியும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிட்டோன்னா மேலே அழகாக நுரைச்சின்னு வரும். அந்த ஸ்டேஜ் வர்றப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா மேலே நுரைச்சி வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நெய்யில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் தாளித்து கொட்டிக்கலாம். நான் இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணல. ஏன்னா கற்பூரவல்லியோட இலையோட மகத்துவம் நல்லா தெரியணுங்கிறதுக்காக நான் எதுவுமே ஆட் பண்ணல. இது வந்து கோல்டு, காஃபு, மார்பு சளி, தலைவலி, ஆஸ்துமா இவங்க எல்லாருமே இதை வந்து எடுத்துக்கலாம். ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம டே 7 அது என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் ரசம். இந்த சம்மரில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த லெமன் ரசம் சாப்பிட்றதுனால ஆக்சுவலி உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். விட்டமின் சி வந்து லெமனில் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் இது சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல இம்யூனிட்டி டெவலப் ஆகும். லெமன் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், அதனால் உங்களுக்கு ரொம்ப இம்யூனிட்டி நல்லா டெவலப் ஆகும். நல்ல காமன் கோல்டு, அதாவது சளி தொந்தரவு எதுவுமே இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வாரம் இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி லெமனை வந்து சாப்பாட்டில் சேர்த்திக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் லெமன் ரசம் போஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால நான் டீட்டெயிலாக இங்கே சொல்லலை. உங்களுக்கு லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 7 நாளைக்கு 7 விதமான ரொம்ப ஹெல்த்தியான இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ரசம் ரெசிபி தான் இப்போ பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.